எடை குறையறதுனால ஃபர்டிலிட்டி அவுட்கம் இம்ப்ரூவ் ஆகுமா? எஸ் அஃப்கோர்ஸ். எப்படி பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 அது ஹார்மோனல் இம்பேலன்ஸை கரெக்ட் பண்ணும். ஜஸ்ட் 5-10% ஆஃப் எடை குறைஞ்சாவே ஓவுலேஷன் நடந்து ப்ரெக்னன்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் 2 இது ப்ரெக்னன்சி ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அது ரெஸ்பான்ஸ் கரெக்டாக வரதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் சில மெடிகேஷன்ஸ்க்கு வெயிட் ஜாஸ்தியாக இருந்தால் அவங்களுக்கு சக்ஸஸ் வராது. ஸோ அதே வெயிட் லாஸ் பண்ணாங்கன்னா சப்சிக்வெண்ட் சைக்கிள்ஸில் அவங்க சிம்பிள் ஓவலேஷன் இண்டக்ஷனுக்கே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஐவிஎஃப்ல எக்கு குவாலிட்டி அண்ட் நம்பர்ஸும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சிக்கு முன்னாடியே நம்ம வெயிட் லாஸ் பண்ணால் ப்ரெக்னன்சி காம்ப்ளிகேஷன் லைக் டயபெட்டிஸ், பிபி இதெல்லாம் வராமல் நம்ம தடுக்க முடியும். நம்பர் 4 ஃபீமேல் ஃபர்டிலிட்டிக்கு மட்டும் இல்லை, சில மேல் ஃபர்டிலிட்டி அவங்க ஒபீஸாக இருந்தாங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணப்போ அவங்களோட கவுண்ட்டு, மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.